அட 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 இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எறா தொக்கு வச்சுருக்காங்க. எறா தொக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த எறா தொக்கு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா? இதில் என்ன தெரியுமா போட்டாங்க? எதுவுமே போடலைங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கரம் மசாலா, கறி மசாலா போட்டு சேர்த்தாங்க. அவ்வளோதான். பெப்பர் போட்ட ப்ரான் தொக்கு ரெடி. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான ப்ரான் ரெடியாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பார் நல்ல காம்பினேஷன் தான். அதுவும் நான்வெஜ் கூட வச்சு சாப்பிடும்போது தான் சாம்பாரும் நல்ல காம்பினேஷன். அது வரைக்கும் இல்லை. சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. நெய்யை நல்லா ஊற்றி விட்டுருக்காங்க போல தெரியுது. அதனால் நெய் மணக்க சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து என்ன இருக்குது? அது இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம சாம்பார் எப்படி கலக்க வேண்டியதான். கொஞ்சம் நேரம் கலக்கிட்டே இருந்தால் அதில் இருக்கிற மொத்த பருப்பும் கரைஞ்சிரும் போல தெரியுது. சரி, எவ்வளோ நேரம் தான் அந்த சாம்பாரே கலக்கிட்டு இருப்போம். சரி, சோத்தாச்சு போடுங்க அப்படின்னு நானும் போய் கேட்கேன். சாப்பாடை மட்டும் காட்டுறேன், நீயாச்சும் போட்டுக்கப்பா அப்படின்றாங்க. சாப்பாடு பார்த்திங்கன்னா சுட சுட வடித்து வச்சுருக்காங்க. சூப்பரான காம்பினேஷன். ஒயிட் ரைஸ், சாம்பார், ப்ரான் தொக்கு, அடி பொழிடாப்பா, செம்ம காம்பினேஷன். இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான் அப்படின்ட்டு நானும் தட்டில் போட்டு உக்காந்துட்டேன். தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஃபுல்லாக சோத்தை கொட்டி வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்து ப்ரான் தொக்கு, வெறும் ப்ரானை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சாம்பாரெல்லாம் எதுக்கு இதுக்கெல்லாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக ஒதுக்கி வச்சிட்டேன். சரின்ட்டு எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்ருக்கிறது, சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு தோணும்போது தான் மனசுக்குள்ளே அப்படியே ரெக்க கட்டி பறந்துட்டுருக்கேன். சரி, எவ்வளோ நேரம் தான் பார்க்குது, அந்த சாம்பார் எடுத்து ஊற்றுங்க. சாம்பார் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சு குழச்சி அடிக்க வேண்டியது தான் மொத்தத்தையும் அப்படின்ட்டு ப்ரான் தொக்கையும் எடுத்து அப்படியே மொத்தமாக போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட எதுக்கு இருப்பா, நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, கொஞ்சம் பாதி ஷிஃப்ட்டு பிரிச்சுக்கலாம். ஒன்று ஃபுல்லாகவே ப்ரான் தொக்கில் சாப்பிடுவோம், ஒன்று சாம்பார் கூட வச்சு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு டெஸ்ட் பண்ணலாம். நானும் இறங்கிட்டேன். ப்ரான் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இருங்க, ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். ப்ரான் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. ஓகே, இந்த கருவேப்பிலெல்லாம் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ப்ரானும் நல்லா வெந்திருக்கு. ப்ரானு நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் சாப்பிட்றதுல. மொத்தத்தையும் எடுத்து வச்சு ஒரு வாயில் போட வேண்டியது தான் இப்போது. அட காசிமேட்டு ப்ரான் தான்பா. அண்ட் உங்கள் எத்தனை பேருக்கு ப்ரான் தொக்கு சாம்பார் காம்பினேஷன் பிடிக்கணும் அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே வேறு, ப்ரான் தொக்கு இல்லாமல் நிறைய ஃபிஷ் ஐட்டம்ஸ் அமைச்சிருக்காங்க. அதையும் நான் அடுத்தடுத்து வீடியோவில் போடுறேன். பார்த்திங்கன்னா நிறையா ப்ரான் தொக்கு வச்சு இரண்டாவது முறை நான் ட்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு முறை சாம்பார், அதுவும் கொஞ்சமாக தான் சாப்பிட்டு எடுத்து வச்சிட்டேன்னு கூட வச்சுக்கலாம். அதுதான் உண்மை. சரிட்டு இப்போ வந்து ப்ரானில் நல்லா பிசைஞ்சு குழச்சி இப்போ அடிப்போம். அடாடா, சம்பாதிக்கிறது எதுக்கு? சாப்பிட்றதுக்கு தானே. நீங்களும் நல்லா சம்பாதிங்க, நல்லா சாப்பிடுங்க, இருக்கிற வழி லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்க நல்ல விதமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் இந்த வீடியோவை முடிக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் சண்டேஸில், அதுவும் ஃபேமிலியோட சண்டேஸில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். அதை விட ஹெவன் வேறு எதுவும் இருக்காது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். கடைசி இன்னும் ஒரு வாய் மிஞ்சிருக்கு, அதையும் நான் வாயில் போட்டுக்கிறேன். இருங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஹாலிடேஸை என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.